ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சித்ரா. இன்றைக்கி இட்லி மாவு வச்சு நம்ம ஜிலேபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1 கப்பு இட்லி மாவு எடுத்துருக்கேன். அந்த கப்பாலே 1 கப்பு சர்க்கரை. நம்ம ஃபஸ்ட்டு ஜீரா ரெடி பண்ணிக்கலாம். 1 கப் சர்க்கரைக்கு 1 கப் தண்ணி. அது மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஜீரா ரெடி பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம மாவு ப்ரிப்பேர் பண்ணிடலாம். 1 கப் மாவில் நம்ம கேசரி பவுடர் கொஞ்சம் போட்டுக்கலாம், கொஞ்சம் சோடாப்பு, 1.5 ஸ்பூன் கோதுமை மாவு. இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரண்டியால் மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த ஜீராலையும் கொஞ்சம் கலர் போட்டுக்கலாம். இந்த மாதிரி இந்த பதத்துக்கு மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ ஜீரா இந்த மாதிரி பொங்கி வரணும். ரொம்ப கம்பி பதம் வேண்டாம். நல்லா அப்படி நுரைச்சி வந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்லேயே அடுப்பு வச்சுக்கலாம். அப்புறம் நல்லா இப்போ நுரைச்சி வந்து ஒரு அரை கம்பி பதத்துக்கு வந்தால் போதும். இப்போது அடுத்தது நம்ம ஜிலேபி பிழிஞ்சிக்கலாம். ஒரு பால் கவரில் நான் இந்த நம்ம ரெடி பண்ண மாவெல்லாம் போட்டு நம்ம நூல் வச்சு இல்லை ரப்பர் பேண்ட் போட்டு டைட்டாக கவர் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி ஒன்று நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் சின்ன ஓட்டையாக தான் போட்டிருக்கேன், மெலிசாக வச்சு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும்னா ஓட்டையை பெருசாக போட்டுங்க. மீடியம் ஃப்ளேம்லே திருப்பி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது அதெல்லாம் வந்து நம்ம ஜீராவில் போட்டுடலாம். ஜீராவில் போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழித்து பிளேட்டில் மாற்றிடலாம். 2 மினிட்ஸ் இருந்தால் போகிற ஜீரெல்லாம் இறங்கிடும். திருப்பி பேலன்ஸையும் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி நம்ம அடுத்த பொரிச்சதையும் ஒன்று ஒன்றா போட்டு ஜீராவில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளுங்க. 1 கப் இட்லி மாவு இருந்தால் போதும். இந்த மாதிரி டேஸ்டான ஜிலேபி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.